ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிரை ஏற்றினை போலும் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. இன்றைய நாள் திருக்கணித பஞ்சாங்கப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆங்கில தேதி மே 30, தமிழில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 16ஆம் தேதி திங்கள் கிழமை. ரோகிணி நட்சத்திரமும் அமாவாசை திதியும் வந்துள்ளது. இந்த ரோகிணி நட்சத்திரம் மாலை 6 மணி வரை உள்ளது. அதற்கு மேல் சரியாக 5 மணி 2 வரை உள்ளது. அதற்கு மேல் வளர்பிறை பிரதமை திதி ஆரம்பம். சுகர்மம் யோகம் நாகவம் கரணம். இன்று கீழ்நோக்கு நாளாக வந்திருக்கு. இன்றைய நாளுடைய நல்ல நேரம் காலையில 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மாலையில 2 மணியிலிருந்து 4:30 மணி வரை, ராகு காலம் 7:09, யமகண்டம் 10:12, குளிகை நேரம் 1:03. இன்று சந்திராஷ்டமம் ராசியா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும் வந்திருக்கு. இன்று வார சூலையா கிழக்கு திசை வந்திருக்குங்க. இன்றைய நாள் அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும். நன்றி.